ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எங்கள் ஃபின்ச்சஸ் ஃபேமிலியில் இருக்கிற பேர்ட்ஸை பற்றி தாங்க. எங்ககிட்ட ஃபின்ச்சஸில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, அதில் மேல் எது ஃபீமேல் எது அப்படிங்கிறத எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும், அண்ட் ஃபின்ச்சஸில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தாங்க நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது ஆல்பினோ ஒயிட் ஃபின்ச்சஸுங்க. இவங்க பியூர் ஒயிட்டாக இருப்பாங்க. இவங்களுக்கான அடையாளமே இதுதாங்க. இவங்களில் மேல் அண்ட் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே பியூர் ஒயிட்டாக இருக்கிறனால இவங்களில் மேல் அண்ட் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டந்தாங்க. இவங்களில் எப்படி மேல் அண்ட் ஃபீமேல் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேங்க. மேலுக்கு பார்த்திங்கன்னா பீக் டார்க் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. இதே ஃபீமேலுக்கு பார்த்தோம்னா லைட் ஆரஞ்சு கலர் இருக்குங்க. ஆல்பினோ ஒயிட் ஃபின்ச்சஸ் பொறுத்த வரைக்கும் நாம் இதை வச்சு தாங்க கண்டுபிடிக்க முடியும். இப்போ நாம் பார்க்கறது பிளாக் சிக் ஃபின்ச்சஸுங்க. ஃபின்ச்சஸ் பேர்ட்ஸ்லேயே ரொம்ப ரேர் அண்ட் காஸ்ட்லியான பேர்ட் இவங்க தான். மார்க்கெட்லேயே அதிக டிமாண்ட் உள்ள பேர்ட்ஸ் இவங்க தாங்க. இவங்களில் மேல் அண்ட் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. மேல் பார்த்தோம்னா அவங்க கண்ணுக்கு கீழே கழுத்துக்கிட்ட பிளாக் கலரில் ரவுண்டாக இருக்குங்க. ஆனால் இதே ஃபீமேலில் பார்த்தோம்னா அந்த ரவுண்டாக பிளாக் கலரில் இருக்காதுங்க. இதை வச்சு தான் நாம் மேல் அண்ட் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறோங்க. இப்போ நாம் பார்க்கறது ஃபின்ச்சஸ் வெரைட்டியில் இருக்கிற பைடு ஃபின்ச்சஸ் தாங்க. இவங்களை ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. இவங்க பிளாக் அண்ட் ஒயிட் மிக்ஸ்டு கலரில் இருப்பாங்க. இவங்களில் மேல் அண்ட் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறதும் ஈஸி தாங்க. நம்ம ஆல்பினோ ஒயிட்டுக்கு பார்த்தோம்லங்க, அதே சேம் டைப் தாங்க இவங்களும். மேலுக்கு பார்த்தோம்னா பீக் நல்ல டார்க் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. ஃபீமேலுக்கு லைட் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. இதை வச்சு தான் நாம் பைடில் ஃபீமேல் எது மேல் எதுன்னு ஐடென்டிஃபை பண்ணுறோங்க. இப்போ நாம் பார்க்கறது ஜம்போ ஃபின்ச்சஸுங்க. இவங்க ஃபுல்லாக லைட் ப்ரௌன் கலரில் இருப்பாங்க. இவங்களில் மேல் அண்ட் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. மேல் பார்த்திங்கன்னா பீக் டார்க் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. இதே ஃபீமேலுக்கு பார்த்தோம்னா லைட் ஆரஞ்சு கலரில் தாங்க இருக்கும். இதை வச்சு தான் நாம் ஜம்போ ஃபின்ச்சஸில் மேல் எது ஃபீமேல் எதுன்னு ஐடென்டிஃபை பண்ணுறோங்க. நெக்ஸ்ட் நாம் இப்போ பார்க்கறது CFW ஃபின்ச்சஸுங்க. இவங்க ஆல்மோஸ்ட் ஆல்பினோ ஒயிட் டைப் தாங்க. ஆனால் ஆல்பினோ ஒயிட் டைப்பில் ஃபுல் பியோர் ஒயிட்டாக இருப்பாங்க. பட் CFW பொறுத்த வரைக்கும் இவங்க பியோர் ஒயிட்டாக தான் இருப்பாங்க. பட் கண்ணுக்கு கீழே பிளாக் கலர் கோடு இருக்குங்க. இதை வச்சு தான் ஆல்பினோ ஒயிட்டுக்கும் CFWக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறோம். CFWலையும் மேல் அண்ட் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது ஈஸி தாங்க. மேலுக்கு பார்த்திங்கன்னா பீக் டார்க் ஆரஞ்சு கலரில் இருக்கும். இதே ஃபீமேலுக்கு பார்த்தோம்னா லைட் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. இதை வச்சு தான் நாம் மேல் அண்ட் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறோங்க. இப்போ நாம் பார்க்கறது ஜீப்ரா ஃபின்ச்சஸுங்க. இவங்களுக்கான ஐடென்டி பார்த்தோம்னா இவங்க கிரே கலரில் இருப்பாங்க. இவங்களுக்கு பீக்குக்கு கீழே லைன்ஸாக இருக்குங்க. இவங்களில் மேல் அண்ட் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது ஈஸி தாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம பிளாக் சிக்கில் ஐடென்டிஃபை பண்ண மாதிரி தாங்க. இவங்களில் மேல் பார்த்தோம்னா
பீக் வந்து நல்ல டார்க் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. அதே டைம் கண்ணுக்கு கீழே ஆரஞ்சு கலரில் ரவுண்டாக இருக்குங்க. இதே நாம் ஃபீமேலில் பார்த்தோம்னா அந்த ரவுண்டாக ஆரஞ்சு கலரில் இருக்காதுங்க. இதை வச்சு தான் நம்ம ஜீப்ரா ஃபின்ச்சஸில் மேல் எது ஃபீமேல் எதுன்னு ஐடென்டிஃபை பண்ணுறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.